ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஹோம்மேட் ரீசார்ஜபிள் ட்ரில்லிங் மிஷின் எப்படி செய்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போட்ட வீடியோ உடனே கூட உங்களுக்கு அப்டேட்டாக வரும். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா என்னென்ன தேவைன்றதை நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். சுவிட்சு, இது வந்து 5 ஆம்ஸ் சுவிட்சு, அப்புறம் வந்து சார்ஜிங் கனெக்டர் தேவை. வேறு இது வந்து 3.7 வோல்ட்டு லித்தியம் அயன் பேட்ரி, அப்புறம் டிசி மோட்டார். இது வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட் டிசி மோட்டார், ஹை ஆர்பிஎம் மோட்டார். இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துக்குமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். அமேசானில் ரேட்டு நல்லா கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன ஒரு ட்ரில் பிட்டு, 2mm ட்ரில் பிட்டு, இது பக்கத்தில் உள்ள ஹார்ட்வேர் கடையிலேயே கிடைக்கும். அப்புறம் இது வந்து வயர் கனெக்டர், நீங்கள் எலக்ட்ரிக்கல் கடையில் போய் கேட்டாலே இது எல்லாமே கிடைக்கும், வயர் கனெக்டர். அப்புறம் பிவிசி பைப்பு, இது வந்து இவ்வளோ லென்த்து தேவையில்லை, நமக்கு ஒரு 1/2 அடி போதும், இந்தளவுக்கு போதும். இது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிவிசி பைப் வந்து கட் பண்ணி ஒரு சைடு வந்து லேசாக ஹீட் பண்ணி ஃப்ளோரில் ஹீட் பண்ணி இன்னொரு பைப்பு அதில் சொருவி அந்த மாதிரி பெருசாக இது பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இன்னொரு பைப்பை ஹீட் பண்ணிவிட்டு சொருவி எடுத்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நல்லா பெருசாகிடும். ஸோ இது எதுக்காகனாக்கா தான் மோட்ரு நம்ம ஃப்ரீயாக உள்ளே போகணும். இது மோட்ரு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இதில் நம்ம எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து ஹீட் பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த இடத்த நல்லா சுருங்கி வந்து மோட்டரில் நல்லா ஃபிட் ஆகிரும் கரெக்டாக. ஸோ இந்த கனெக்டர்லேருந்து இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். பிளாஸ்டிக் நமக்கு தேவையில்லை. இது எதுக்காக அப்படின்னாக்கா மோட்டர்லேருந்து ட்ரில் பிட்டை வந்து நம்ம டைட் பண்ணுறதுக்காக தான் இந்த இதை எடுக்கிறோம். இப்போ நம்ம பண்ணலாம். பிவிசி பைப்பில் வந்து 5 ஆம்ஸ் சுவிட்ச் போகிற மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் இதில். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ மோட்டரை ஃபிட் பண்ணலாம். மோட்டர்லேருந்து வர ரெட் வயரை வந்து சுவிட்சில் ஃபிட் பண்ணிக்கலாம் ஒரு சைடு. மோட்டர்லேருந்து வர பிளாக் வயரை வந்து பேட்டரியோட வந்து மைனஸில் சால்டரின் பண்ணிக்கோங்க. இன்னொரு துண்டு வயர் எடுத்து சுவிட்சோட இன்னொரு பக்கத்தில் சால்டரின் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு துண்டு இடையில கட் பண்ணி வந்து அதை பேட்டரியோட ப்ளஸில் சால்டரின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடையில கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை வந்து பேட்டரியோட மைனஸில் சால்டரின் பண்ணிக்கலாம், பேட்டரியோட ப்ளஸில். பேட்டரி நம்ம எடுத்து வெளி சைடு எடுத்தாச்சு. ஸோ இது வந்து நம்ம அதில் கட் பண்ணோம்ல ப்ளூ ஒயரில் வந்து பேட்டரியோட ப்ளஸில் மைனஸில் வைக்கிறதுக்காக இது பண்ணியிருக்கோம். ஸோ அதை இப்போ ஃபிட் பண்ணலாம். இந்த 2 துண்டு இதுக்காக நம்ம கனெக்டர் ஃபிட் பண்ணுறதுக்காக தான் இந்த 2 முனையும் நம்ம இது பண்ணியிருக்கோம். ஸோ கனெக்டர் அதில் சால்டரின் பண்ணிக்கலாம். கனெக்டரை சால்டரின் பண்ணியாச்சு. ஸோ டம்மி நான் காட்டலை. இது மாதிரி ஒரு 3/4 இன்ச்சு டம்மி ஒன்று வாங்கிக்கிறேங்க. நம்ம இதுக்கு தேவையான பிவிசி வந்து 3/4 இன்ச்சு பிவிசி தான் எடுத்துருக்கோம். டம்மியில் இந்த மாதிரி கனெக்ட் மார்க் பண்ணி ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். கனெக்டர் ஃபிட் பண்ணியாச்சு. ஸோ மோட்ரு இப்போ ஃப்ரீயாக இருக்குது. நம்ம ஃபிட் பண்ணி கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேசாக ஹீட் பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த ஹோஸ் சுருங்கிரும், மோட்டரில் நல்லா ஃபிட் ஆயிரும். அதுக்கப்புறம் வைப்ரேஷன் இருக்காது. ட்ரில் பிட்டு நம்ம அதில் மோட்டரோடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஃபுல்லாக நம்ம ஃபிட் பண்ணி எடுத்தாச்சு எல்லாமே. இப்போ ஹீட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா மோட்டர்லாம் கரெக்டான ஃபிட்டிங் வந்துடுச்சு. ஸோ ரீசார்ஜபிள் ட்ரில்லிங் மிஷின் ஓகே ரெடி ஆகிடுச்சு. ஹோல்ட் பண்ணி பார்க்கலாம். பிவிசி சீட்டு, இது பிவிசி சீட்டில் ஹோல்ட் போடுறோம். டக்குனு இவ்வளோ ஸ்பீடாக போகுது பாருங்கள். எவ்வளோ ப்ரெஸ் பண்ணாலும் வந்து மோட்ரு நிற்கலை, டிசி மோட்டார். ஏன்னா வந்து நான் ஹை ஆர்பிஎம் மோட்டருன்றதுனால நல்ல பவர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ திக்னஸான இது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், தேங்க்யூ.